கடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக சார்பில் காலாப்பட்டு தொகுதியில் போட்டியிட்டு அமோக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட செந்தில் என்கிற ரமேஷ் தனது புதிய சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தை திறந்து வைத்து மக்கள் பணியை தொடங்கினார். காலாப்பட்டு கிழக்கு கடற்கரை சாலையில் அமைந்துள்ள புதிய அலுவலகத்தின் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் தொகுதி பொதுமக்கள், திமுக நிர்வாகிகள், கட்சி தொண்டர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் திரளாக கலந்து கொண்டனர். மேலும் விழாவில் செந்தில் என்கிற ரமேஷ் ரிப்பன் வெட்டி அலுவலகத்தை திறந்து வைத்து குத்துவிளக்கு ஏற்றி மக்கள் சேவையை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து மக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்கள் மற்றும் குறைதீர்ப்பு மனுக்களை நேரடியாக பெற்றுக்கொண்டு அவற்றை விரைந்து தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார். பின்னர் தொகுதி மக்கள், பல்வேறு அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள், திமுக நிர்வாகிகள் மற்றும் ஆதரவாளர்கள் புதிய அலுவலகத்திற்கு வருகை தந்து எம்எல்ஏ செந்தில் என்கிற ரமேஷுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியின் நிறைவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அறுசுவை விருந்து வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பொதுமக்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பங்கேற்றனர்.